பனிக்காலம் வந்தாலே வீசிங் வந்துட்டு இருக்கு. அதுவும் தீபாவளி சீசன் ரொம்பவே வீசிங் இருக்கு. எல்லா வீசிங்கும் இன்ஃபெக்ஷனா, எல்லாத்துக்கும் ஆன்டிபயோட்டிக் எடுக்கணுமா, அதை பத்தி பார்க்கலாம். வீசிங் எதனால வருது? பிராங்கோஸ்பாசம்னு சொல்லுவோம். நம்ம நுரையீரலை பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பெரிய டியூப் இருக்கும். அந்த டியூப் சின்ன சின்ன டியூபா விரிஞ்சு கடைசியில ஒரு பலூன்ல முடியும். சில பேருக்கு இந்த காத்து போகும்போது அந்த பிராங்கியோல் ஸ்பாசம் போயிட்டே வரும். அப்ப காத்து வெளியே வரதுக்கு கஷ்டப்படும். அதனால வர்ற சவுண்டு தான் வீசிங். இது இன்ஃபெக்ஷன்ல சில சமயம் வரலாம். நிறைய தடவை அலர்ஜியில வரும். சில பேருக்கு ஜெனட்டிக்காவே வீசிங்கான டெண்டன்சி இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பனிக்காலம், அதே மாதிரி ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்த பிறகு சுற்றுச்சூழல்ல மாசு நிறைய இருக்கும் போது வீசிங் அதிகமா இருக்கும். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா பனிக்காலத்துல வின்டர் சீசன்ல இந்த வீசிங் இருக்கவங்களுக்கு அதிகமா அவதிப்படுறாங்க. சின்ன பாப்புலேஷனுக்கு மட்டும்தான் இன்ஃபெக்ஷனோட வர வீசிங் இருக்கும். மெஜாரிட்டி வீசிங் ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து வந்திருக்கலாம், இந்த கிராக்கர்ஸோட பொல்யூஷன்ல வந்திருக்கலாம். ஸோ உங்களுக்கு வீசிங்ல பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் ஆன்டிபயோட்டிக் தேவை, மற்றபடி ஆன்டிபயோட்டிக் தேவையில்லை.